கடகம் கடகத்துக்கு ஸ்பெஷலே என்னன்னா சந்திரனும் ஆட்சி, அதே சமயம் குருவும் இங்க உச்சம் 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 பெறக்கூடிய குரு அவர் எங்க இருந்தாலும் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயம் இப்பொழுது 12க்கு வராது. 12ஆம் இடம் என்பது விரயம். அதனால ஒரு விஷயத்தில் கவனமா இருக்கணும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் மிக கவனமா இருக்கணும். குறிப்பாக அடுத்தவர்கள் பணத்தையோ அடுத்தவர்கள் பொருளையோ டீல் செய்யக்கூடியவர்கள் மிக மிக எச்சரிக்கை. குறிப்பாக பயணங்கள் சமயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ராசியில் யார் வருதுன்னா கடகராசிக்காரர்கள். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு ஆலங்குடி குருஸ்தலம் மிக மிக பலத்தையும் மிக மிக சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு முதுகு தண்டுவடம் பாத பிரச்சனைகள் வருவதற்குண்டான அமைப்பு ஏற்படும். கழிவு பாதையில் ஏற்கனவே உபத்திரம் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொண்டு டக்குன்னு சரி செய்துக்குங்க.